வெறும் ஒரு 15,000 ரூபாய் டவுன் பேமெண்ட்ல FZ வெர்ஷன் 3 தேடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு தரமான வண்டி மதுரை நம்பர் கொண்டு வந்திருக்கோம். வெல்கம் பேக் டு ட்ரீம் டிரைவ் கன்சல்டன்சி மதுரை. 2023 மாடல் FZ வெர்ஷன் 3 தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. Black கலர்ல வண்டி அவ்வளவு சூப்பரா இருக்கு. ரெண்டு டயருமே இந்த வண்டியில புது டயர். இந்த வண்டியில டிஸ்க் பிரேக்ல இருந்து ABSல இருந்து மீட்டர்ல இருந்து செல்ஃப் செயின் ஸ்ப்ராக்கெட் எதுவுமே நீங்க குறை சொல்ல முடியாது. சீட் கவர் பவுச் முதற்கொண்டு போட்டே உங்களுக்கு தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற ரீசனபிளான ரேட்டு 84,000 ரூபாய்க்கு கொடுத்துறேன். உங்கள் சிபில் ஸ்கோர் டாப்ல இருந்தா 15,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, மிச்சத்துக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் மதுரை ட்ரீம் டிரைவ் கன்சல்டிங் கிரேம்ராஜ்க்கு பக்கத்துல இருக்கு. வேணும்ன்றவங்க ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தேங்க்யூ.